ரீசெண்டாக காஃப் சிரப் குடிச்சு நிறைய குழந்தைங்க இறந்துட்டாங்கன்னு நியூஸ் வந்துச்சு மேம். காஃப் சிரப் கொடுக்கணும்னாலே பயமாக இருக்கு மேம். காஃப் சிரப் கொடுக்கலாமா வேண்டாமாமா? ஜென்ரலாக காஃப் சிரப் வந்து காலமாக நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஜென்ரலாக பேரண்ட்ஸ் மத்தியில் இருக்கிற பயம், நம்ம வச்சிருக்கிற காஃப் சிரப் கொடுத்தா நம்ம குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா இல்லையா அப்படின்றது. குழந்தைக்கு நீங்கள் ஒரு காஃப் சிரப்பு ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறீங்க, இப்போ இந்த நியூஸுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு யூஸ் பண்ண பயமாக இருக்குது, ஆனால் ஜென்ரலாக உங்கள் குழந்தைக்கு அந்த காஃப் சிரப்னால எதுவும் ப்ராப்ளமே வந்ததில்லை அப்படின்னா உங்கள் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண டோஸை யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அண்ட் இரும்பல் ரொம்ப சிவியராக இல்லை அப்படின்னா எடுத்த உடனே மருந்து கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கிற இந்த ஹோம் ரெமெடிஸ், ஆவி பிடிக்கிறது, இல்லைனா வெதுன்னு குளிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கறது, மஞ்சள் பொடி மிளகுத்தூள் கலந்து பால் கொடுக்கறது பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலே மோஸ்ட்டாக காஃப் தன்னால் செட்டில் ஆயிரும். ரொம்ப சிவியராக காஃப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை காட்டுங்க. எப்பயுமே காஃப் சிரப் கொடுக்குறீங்கன்னா காஃப் சிரப்போட எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி ரொம்ப நாளாக வீட்டில் வச்சுருந்த காஃப் சிரப்பு இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு குழந்தைக்கு காஃப் வருதுன்னா உடனே எடுத்து கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு புதுசாக ஒன்று வாங்கி கொடுக்கறது பெட்டரு. அண்ட் உங்கள் பீடியாட்ரிஷியன் உங்கள் குழந்தைக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுற பிராண்டாக இருந்ததுன்னா அந்த பிராண்டே நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் உங்கள் குழந்தைக்கு சேஃபு. தெரியாத புது பிராண்டு தெரியாத இடத்துலேருந்து வாங்கி கொடுக்கறது சம்டைம்ஸ் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கலாம்.